காஃப்ங்கிறது ஒரு சிம்டம். பட் இதுல நிறைய டைப்ஸ் ஆஃப் காஃப் இருக்கு. அதை டீகோட் பண்ணலாமா? ட்ரை காஃப், அதாவது வெறும் இருமல் மட்டும் இருக்கும், சளியே வராது. அந்த மாதிரியான காஃப் யாருக்கு காமனா இருக்கும்னு பாத்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்ல வரும். ILD, Interstitial Lung Disease, லங் ஃபைபரா மாறிடும், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல வரும். அண்ட் உங்களுக்கு gastritis இருக்கு, நெஞ்செரிச்சல் இருக்கு, acidity இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த ட்ரை காஃப் வரும். அடுத்தது வெட் காஃப். வெட் காஃப்னா இருமலோட சளியும் சேர்ந்து வருது. அதுல நிறைய புரிஞ்சுக்கலாம். எப்பவுமே காஃபோட சேர்ந்து சளி வருது அப்படின்னாலே லங் இன்ஃபெக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ யூஸ்வலா சளியோட கலர் மாறுது அப்படின்னா ரொம்பவே சீரியஸ் இன்ஃபெக்ஷன்னு அர்த்தம். ஸோ உங்களோட காஃபோட சேர்ந்து சளி வருது, வெட் காஃபா இருக்கு அப்படின்னா இந்த காஃப் கண்டிப்பா நீங்க டாக்டர்ஸை பார்க்கணும். இதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் தேவைப்படலாம். அடுத்தது பார்க்கிங் காஃப். பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த காஃபுமே ரொம்ப லவுடா இருக்கும். இது யாருக்கு வரும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு, அண்ட் வீசிங் ஆஸ்த்மா இருக்கிறவங்களுக்கு, அண்ட் உங்களுக்கு ரொம்ப சிவியர் வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது இந்த மாதிரி காஃப் பண்ணுவாங்க. அவங்க இருமுனா அந்த ரூம்ல ஃபுல்லா கேட்கும். ஸோ இது பேரு தான் பார்க்கிங் காஃப். அடுத்தது நாக்டர்னல் காஃப், அதாவது நைட்ல மட்டும் டிபிக்கலா காஃப் பண்ணுவாங்க, படுத்தோடனே இரும்புவாங்க. இந்த மாதிரியான காஃப் இருக்கிறவங்களுக்கு யூஸ்வலா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அண்ட் சிவியர் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு நைட்ல படுத்த உடனே ஆசிட் ரிஃப்ளக்ஸ் வரும். அந்த பேஷண்ட்க்கு நாக்டர்னல் காஃப் வரும். லங்ல நிறைய நீர் சேர்ற மாதிரியான சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கவங்களுக்கும் நாக்டர்னல் காஃப் ரொம்ப காமன். இப்போ நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நான் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஹேபிச்சுவல் காஃப், அதாவது ஸ்ட்ரெஸ்னால ஒரு ஹேபிச்சுவலா தொண்டையை கிளியர் பண்ற மாதிரி காஃப் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான காஃப் பியூரா ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டினால வர ஒரு காஃப். இது எல்லாத்தையும் தாண்டி கிரானிக் காஃப், அதாவது எப்பவுமே ஒரு இருமல் இருந்துட்டே இருக்கு அப்படின்றது யூஸ்வலா அலர்ஜிஸ்ல வரும். லங்ல கிரானிக் மேஜர் இல்னஸஸ் இருக்கும்போது இந்த மாதிரி கிரானிக்கா இரும்பிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க உங்க டாக்டரை பார்க்கணும்.